ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீனிலாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும் உங்களுக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் அப்போ நம்ம பொரி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் அளவு பொரி எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். பொரி சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் உள்ளே இந்த மாதிரி நல்லா நனைச்சி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ஊற வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஊறிடும். பொரி ஊறுறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு தண்ணியை நல்லா இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. பொரியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு பொரி எல்லாத்தையுமே இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா ரொம்ப பொடியாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் ரொம்ப சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னா இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுக்கடுத்து நல்லா வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாவை நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சின்ன குழந்தைங்க இருந்தால் இந்த பச்சை மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூளே அதிகம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கு அடுத்து ஒரு தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன சைஸ் தக்காளியானா 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கரம் மசாலா நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக. இதோட பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். நான் எடுத்திருக்க பொரிக்கு 2 முட்டை கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் பொரிக்கு ஏற்ற மாதிரி முட்டை சேர்த்துக்கணும். முட்டை சேர்த்துட்டு நல்லா முட்டை பொரியலுக்கு வர்ற மாதிரி முட்டை நல்லா உதிரியாக வரணும். அது வரையும் வச்சு நல்லா அடுப்பில் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் முட்டையில் நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம புளிஞ்சு வச்சுருக்க பொரியை உள்ளே சேர்த்துலாம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பொரியை ஆட் பண்ணிக்கணும். இப்போ பொரி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துலாம். பொரி சேர்த்துட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை ஸ்நாக்ஸாகவும் கூட செஞ்சு கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் கிடையாது, டின்னர், இந்த மாதிரி எது வேணாலும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது செய்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பலாம் டைம் எடுக்காது. ஒரு 5 to 10 மினிட்ஸ் தான் ஆகும். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் திருப்பி சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இன்னொரு பிளேட் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். நான் அன்றைக்கி இலையில் மாற்றிருக்கேன். இந்த மாதிரி வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் ஸ்ரீனிலாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.